இந்த மிடில் ஏஜ் அண்ட் மெனோபாஸ் ஏஜ்ல நிறைய பேருக்கு தும்முனா இருமுனா யூரின் லீக்கேஜ் இருக்கு. இது காமனா இல்லை இது எதனால வருது? இல்லை, இதை காமன்னு சொல்ல முடியாது. சில பெண்களுக்கு ஹார்மோனல் வித்ட்ராவல் ரொம்ப ஏர்லியராகவே ஆரம்பிச்சிடும் போது அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி டெலிவரி அப்போ ரொம்ப சிரமமா வெஜைனல் டெலிவரி எல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் கூட இந்த மாதிரியான அந்த இடத்துல தளர்வு ஏற்படுறதுனால இந்த ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லா பெண்களுக்கும் வர்றதில்லை. ஆனா அப்படி வர்ற பெண்களுக்கு இப்போ நல்ல தீர்வெல்லாம் வந்தாச்சு. அது மருத்துவரை கலந்து ஆலோசிக்கணும்.